हेलो फ्रेंड्स वेलकम टू माय चैनल सो इतना पाक नम्बर पातना नेचुरल वो साइड इफेक्टों इलाम डाइटिंग पड़ा एपी वो वेट लॉस पड़े पता इनको वोसपर सो कंपा वीडियो वो रोम हेल्पा सो इत वाक पाती ना वो मूलिकेत अब इत वातना सीरकों सोपु पट लवंग नेक्स्ट वह पातना अपरा पाती सो इत पा वंद्यम मिस्सा सो वंद्यम ना लास्ट वो बिका आलरे ना वो वचर सो अभी पातना ना वो पड़े सो अगर वह पाती सुचर सो इत वह पाती रोम इनके वो 100 केजीकूड एंटमे पड़ा नैचुरल वो सैड एफक्टमें इलाद इन इनके हार्ट प्राब्लम एदनाको सो इत वाची पू सो इलाची पू वो हार्ट वो रोम नल सो इत वह पाती ओम अपने सीरकम वो कुछ अधिकान क्वांटिटी पटको सो ऐसा उम्मीद पाती प्राब्लम सो कोलेस्ट्रॉल वो एंजालों से पाती इत वो उड़म वो अब करी एंर साइड एफक्टमें इतना पाती वो वेल वो ना सीरकम अधिकमें सापा वैसान पाती इत रो हेल्पा सो इत वो ना वो वेल वो ओंत पे सुक वो इन्हें सुक वो नैचुरल नम्ब उड़े वो इनकेजना शुगर कंटेंट शुगर नम्बर वो शुगर वो रेड्यूस पड़ो नेक्स्ट वह पातना पट इलाची पू वो पाती हार्ट को अपरा पाती सब पे वह अधिकमें सो प्राब्लम आगे सो इत वह पातना नम्बर वेल वो एंत पातना इत स्टेज ना वो वंद वो आड पड़े बिकॉज अब कसुप तनते वो अगर सो इत वह पाती ना वंटे कंसिस्टेंस पाती इत वो ना मिक्स पड़े सो इत वो अंत पाती ना इच्छी वह पाती इत वो आड पड़ी फर्स्ट इतड़ो एलिए ना वरकनों सुक वो ना वो वरुंग मैक्सीम अल्प वरक मुड़मो अल्प वर्तुंग सो दट इतना ना वर्दा वह पाती इड़चा ना वो लाइक ना वो मुझे मिक्सि वो सो फर्स्ट वो इत ना वर्तर सो अब इतल पाती ना वो एला मिक्स पड़ी वचर सो अंजुमे इला ना वो वर्तुंग सो इतना नम्बर वो ना वर्चा इतने आयिल पड़कू सो इत वह पाती तीन कुछ नहीं स्टोर पड़ी वे मुझा इत वो ना वो अप टू थ्री मंथ्स वरी वो सो इत वेज ग्रूप का कुड़कलाइड एफक्टमेंद पाती फ्रिजिल वो स्टोर पड़ी वेल इलेना वे वो ना वो पाती फ्रिजिल स्टोर पड़ी वे सो इनका इनके बै मिस्टेक नंबर पाती सब टाइम वो अधिकम वो सो अंत टाइम वह पातना वे वाक अंद அந்த அரோமா வந்து போய்டும் சோ அதுக்காக வந்து நான் வந்து ஃபிரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன் சோ இதே பால் வந்து எல்லாத்தையும் வந்து வறுத்துடுங்க இந்த சுக்கு மட்டும் பாத்தீங்களா கொஞ்சம் அதிகமா நேரம் வரணும் சோ மேக்ஸिमम வந்து பாத்தீங்களா நல்லா வந்து வறுந்துச்சு சோ இந்த டைம்ல வந்து பாத்தீங்களா நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் சோ சோ இப்போ வந்து பார்த்தோம்னா நல்லா வந்து வறுத்துனே இருக்கணும் வறுத்த பிறகு இது வந்து ஆல்மோஸ்ட் நல்லா வந்து வறுந்துச்சு சோ இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா இது வந்து இன்னொரு லைக் இன்னொரு பவுல்ல வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க रोम इत वह पाती नया वो सब पे वो मिस्टेक पड़वा आयिल वर्पा नहीं वो आयिल वर्ता सो अब रोम वर्तुंग सो इेपल एलाते वो इेपल वर्तकन सो इत वह पाती वर्को अब मिक्स अच्छी अब मुद्दे वो आगा नेक्स्ट इन्होंने इतपाल वर्ती रोम ना वो स्टोर पड़ी वे सो अद सो इलाची पू वो मुड़ा उ अधिकमको वो कमियाो अद ना कमिया इलाची पू वो इनका नम्बर वो हार्ट वो रोम नल्द इनके हार्ट प्राब्लम पाती इत वो नैचुरल वह पाती साइड एफेक्टू इलाम इत वो रोम नल्द इत वह पातना पट वो ना ना वोटर सो पटे पाती ना रोम नल्द एस्पेशल एल एज ग्रूप वो कुमन कुंडकल और टम्लर और जस्ट और पालाड़ अल வந்து கொடுக்கலாம் இது பால் வந்து உடைச்சிடுங்க உடைச்சிட்டு பிறகு இது வந்து எல்லாத்தையும் வந்து இது பால் உடைச்சிட்டு
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனா இது வந்து நல்லா வந்து ஆறட்டும். ஆறதுக்கு முன்னாடி போகிறது வேணால் மிக்சி போயிடும், நல்லா வந்து இதுவெல்ல உடச்சிடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கனா நம்ம வந்து இது வந்து சூடாக இருக்கும் போதே உடைச்சாதான், இல்லைனா வந்து பார்த்திங்கனா ஆறட்டு பேருக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கும், உடைக்க முடியாது. இந்த பட்டை வந்து செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கனா நம்ம வந்து இடிச்சிட்டு தான் நம்ம வந்து போட போகிறோம் இந்த சுக்கெல்லாம், இல்லைனா மிக்சி வந்து போயிடும். நல்லா வந்து இடிச்சிட்டிங்களேன்னா இந்த இப்போ வந்து பார்த்திங்கனா நார்மலாக சுக்கு இடிக்கிறதுக்கும் நம்ம வந்து வறுத்துட்டு இடிக்கிறதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். சுக்கு கண்டி வறுத்துட்டோம்னாக்கா நல்லா வந்து மாவு மாதிரி பொடி பொடியாக ஆகிடும். ஸோ பாருங்கள் இப்போ வந்து பார்த்திங்கனா இதை வந்து இடிச்சுன்னு இருக்கேன், இடிச்சிட்டு பிறகு நல்லா வந்து பொடி பொடி ஆகிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இடிச்சிட்டு இடிச்சிட்டு நம்ம வந்து பார்த்திங்கனா அந்த கலவிலே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கனா நல்லா வந்து மசிஞ்சிடுச்சு. ஸோ இதை வந்து பார்த்திங்கனா அந்த மிக்ஸிலே போட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கனா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இது இதே போல் ரிமைனிங்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோம்னா எப்படி குடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா மார்னிங் அர்லி மார்னிங் ப்ரஷ் பண்ண உடனே வந்து குடிங்க ஒரு டம்ளரு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்குற மட்டும் பார்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா மட்டும் ஃபில்டர் பண்ணுறது வேணால் அப்படியே குடிங்க. ஸோ எந்த ஒரு சைட் எஃபெக்டும் இருக்காது. இன்கேஸ் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நைட் டைமில் கண்டிப்பாக ஆஃப்டர் ஃபுட் அப்புறமா வந்து குடிங்க. ஸோ லாட் ஆஃப் சேஞ்சஸ் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில லேடி நார்மலாக வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து டெலிவரி ஆன பேருக்கு ஸோ பெல்லி வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், சில பேருக்கு வந்து குறையே குறையாது. ஸோ என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ வந்து பார்த்திங்கன்னா டம்மி வந்து ஃபுல்லாகவே ரெடியூஸ் ஆகிடும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே இல்லாத நான் வந்து 13 kg வந்து 1 month வந்து கம்மியானேன். ஸோ லாட் ஆஃப் சேஞ்சஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா போட்டுட்டு மிக்சியில் வந்து பொடி பண்ணிக்கலாம். ஸோ பொடி பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜஸ்ட் வறுக்கும் போதே வந்து அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப நெல்லி ஸ்மெல் கொடுக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸியில் வந்து நல்லா வந்து இன்னொன்றும் சொல்ல விரும்புகிறேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஓமம் சீரகம் வந்து அதிகமான குவான்டிட்டியில் போட்டுக்கிறோம் இல்லையா, ஸோ அதே போல் இலாச்சி பூ நிறையா இருந்ததுன்னா இலாச்சி பூ நிறையா போட்டுக்கோங்க. நார்மலாக நீங்கள் வந்து பாருங்கள் இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து பொடியாகிடுச்சு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தட இது போல் ஷிஃப்ட் பண்ணிங்கன்னா ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இலாச்சி பூ வந்து ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ மேக்ஸிமம் வந்து நிறையா இருந்ததுன்னா நிறையா போட்டுக்கோங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கூட கொஞ்சம் லைக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காய் விட கம்மி தான் ரேட்டு. ஸோ இது போல் வந்து எல்லாத்தையும் வந்து இதே போல் அரைச்சி இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிமைனிங்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நான் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து அப்படியே வந்து எல்லாத்தையும் சும்மா லைட்டாக வந்து இடிச்சிட்டு டெய்லி வந்து கஷாயம் மாதிரி போட்டு குடிப்பாங்க. ஸோ அது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து தேவையான ஒன்றும் லைக்கணும் எல்லாம் ஒரு சுவையும் வந்து கிடையாது. ஸோ நம்ம வந்து இது போல் அரைச்சிக்கணுமானாக்கா ஒரு 3 months வரைக்கும் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இது ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா ஆறணும். நீங்கள் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா ஒரு மாதிரி பூசு புஷி மாதிரி ஆகிடும். ஸோ கெட் போன மாதிரி ஆகிடும். இது வந்து நல்லா ஆறட்டும். ஸோ ஆறின பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா வந்து வறுத்துனே இருங்க, லைக்கணும் நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அரைச்சிக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ இருப்பேன் பிகாஸ் பெரிய டப்பாலெல்லாம் போட்டுக்க மாட்டேன், சின்ன சின்ன டப்பால் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ இப்படி பார்த்தோம்னா நம்ம வந்து இதில் வந்து ஒரு இது பல கிளாஸ் டப்பாங்களில் வந்து பார்த்தோம்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை பிளாஸ்டிக் டப்பாவில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ சின்ன சின்ன கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஸ்டோர் பண்ண பிறகு நம்ம வந்து பார்த்தோம்னா இது ஃப்ரிட்ஜில் வைக்க, நான் வந்து பார்த்தோம்னா யூஸ்வலாக வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுடுவேன், வேணால் ஸ்டீல் டப்பாவில் கூட ஸ்டோக்கலாம். ஸோ இது வந்து என்னென்னா இது பால் இருக்கும், இது வந்து அப் டு 3 to 4 months வரைக்கும் இருக்கும். எனக்கு வந்து பார்த்தோம்னா 3 months கண்டிப்பாக வரும். ஸோ நான் அரைச்சி இந்த மொத்தம் பார்த்திங்கன்னா 1/2 kg 250 grams வந்து நான் வந்து அரைச்சேன். ஸோ இது பால் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹாட் வாட்டரை வந்து பாயில் பண்ணிவிட்டு ஸோ அதில் வந்து இந்த பொடியை போட்டுட்டு மார்னிங் லைக் இன்னும் எம்டி ஸ்டொமக்கில் ஃபஸ்ட்டு ப்ரஷ் பண்ண உடனே வந்து குடிக்கலாம். அண்ட் தென் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்கேஸ் நீங்கள் வந்து நல்லா பாயில் பண்ணிவிட்டும் குடிக்கலாம், லைக் இன்னும் இது போல் பாயில் பண்ணிவிட்டும் குடிக்கலாம். நான் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து வாட்டர் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து இதில் வந்து கொஞ்சம் பொடி போடுறேன். ஸோ இந்த பொடி போட்டால் போதும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதே ஜாஸ்தி, இன்னும் கொஞ்சம் லைக் இன்னும் ஒன்று 2-3 பேருக்கு பண்ணுறதுனாக்கா இது போல் நல்லா வந்து பாயில் பண்ணிடுங்க. நல்லா பாயில் ஆச்சு. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா
இந்த அளவுக்கு வந்து வச்சுட்டு ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து பேபிஸ் கேர்க்குனா கொடுக்குறீங்க கண்டினாக்கா ஃபில்டர் பண்ணிவிடுங்க. இது வந்து நார்மலாக நீங்கள் வந்து பெரியவங்களே குடிக்கிறது கண்டினாக்கா ஃபில்டர் பண்ண தேவையில்ல, அப்படியே வந்து குடிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் எல்லா டின்னர் எல்லாம் முடிச்சிட்டு பிறகு கண்டிப்பாக ஒரு கிளாஸ் வந்து எடுத்துகிட்டு அப்புறமா வந்து லைக் யூனோ எடுத்துக்கலாம். ஸோ தட் நம்ம உடம்புல எந்த கொலஸ்ட்ரால் இருந்தாலும் பார்த்திங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து லைக் யூனோ இது வந்து கழிஞ்சு வந்துடும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வந்து ஸோ இது வந்து நேச்சுரலாக வந்து வெயிட் வந்து ஸோ எந்த ஒரு சைடு எஃபெக்ட்மே இருக்காது. இது வந்து பார்த்தோம்னா எக்ஸசைஸு அப்புறமா வந்து டயட் எதுவுமே பண்ண தேவையில்ல, இது நேச்சுரலாகவே நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா வெயிட் லாஸ் வந்து ஈஸியாக ஆகிடும். ஸோ இது வந்து நான் பர்சனலாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். நான் வந்து பார்த்தோம்னா 1 மந்தில் வந்து 15 kg வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஸோ மச். பை ஃப்ரம் மகேஸ்வரி. தேங்க்யூ.